வணக்கங்க. இன்றைக்கி செய்ய போகிறது சௌ சட்னி. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் காயிட்டுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ நான் சவுக்கு இப்போ 5 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் புளி, இது சௌ வந்து ஒரு சௌங்க, சின்னது, பெருசு இல்லை. வெங்காயம், சின்ன வெங்காயம் 1. நல்லா வதங்கணும். ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே தக்காளி போட்டு வதக்கி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் சௌ வேகணும். வதங்கிச்சிங்க. இது தக்காளி 1 இப்படி நல்லா சேர்த்து வதக்கும். இப்போ நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. சௌ வேகணும். என்ன தான் வதங்கினாலும் சௌ வேகணும். இப்போது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, சால்ட்டு இதிலே போட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து போட்டுடலாம். ஆறட்டும். ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் போட்டுலாம். இப்போ சௌ சட்னி அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ தாளிச்சிடலாம். கடாயை வச்சுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துங்க, நிறைய விட போனேன். எண்ணெய் காயிட்டுங்க. கடுகு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு சாப்பிடணுன்னா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இந்த சட்னி போட்டு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இந்த பச்சை வாசனை வராது சௌ. சப்பாத்திக்கு அருமையாக இருக்குங்க. சௌ ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுகர் காரெலாம் நல்லா சாப்பிடலாம். குளிர்ச்சி உடம்புக்கு நல்லது. இப்போ ஆஃப் பண்ணிடுறேங்க. சௌ சட்னி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க இந்த சட்னி. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பத்துக்கலாம்.